ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இனி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்குறோம் அப்படிங்கிறீங்கன்னா, நம்மளோட எஸ்கேஎஸ் கன்னை வச்சு எப்படி ஹெட்ஷாட் பலமாக தூக்குறது அப்படின்னு தான் பார்க்குறோம். இப்போ பார்த்தீங்கன்னா எப்படி ஹெட்ஷாட் அடிக்கிறதுன்னு கேட்டிங்கன்னா ரொம்ப சுலபம் தான். ஹெட்ஷாட் அடிச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா எஸ்கேஎஸ் கன் எடுத்துக்கோங்க. எங்கே எனிமி இருக்கானா செஸ்ட்டுக்கு நேராக வச்சு தூக்குங்க. இருக்கிறான் இப்படி வச்சு செஸ்ட்டுக்கு நேராக வச்சு தூக்குங்க. கன்ஃபார்ம் எட்டு விடும். சரி, அடுத்தது என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த ஷார்ட் ரேஞ்ச் கன் இதில் எப்படி எட்டு போகுதுன்னு நிறைய பேருக்கு தெரிறதில்ல. அதை அடுத்த வீடியோவில் சொல்கிறேன், கன்ஃபார்ம் சொல்லுவேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எஸ்கேஎஸில் ஹெட் அடிக்கணும் அப்படின்னா உங்களுடைய இந்த ஓ மை காட் உள்ளல சரி யாராவது சாமி. இனிமேல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிவ்வே போடலான்னு இருக்கணும். இது இப்போ தான் முதல் வீடியோ என்னுடைய சேனலில் பப்ளிஷ் பண்ணுறேன். எப்போவுமே ஃபஸ்ட்லேருந்து அடிங்க. ஃபஸ்ட்லேருந்துன்னா அப்லேருந்து அடித்து பாருங்கள். அப்போலேருந்து தான் இந்த சும்மா அடிச்சா நச்சுன்னு விழுந்துடுச்சு பையனுக்கு. அப்புறம் இருக்கான் இது மாதிரி எட்டு விழணும். இப்படி எட்டு விழணும்னா எனிமிக்கு நேராக ரெட் பாயிண்டில் வச்சு அடிங்க. இப்போ பாருங்கள், மேலே இருக்கிறேன், எவனும் வரல, நானும் போட வெளியே இப்போ போட்டாங்க. ஹெட் அடிக்கணும் அப்படின்னா எப்போவுமே பேனை வச்சு திரிங்க. பேனு கை இது மாதிரி வெறும் இதில் திரிச்சு பாருங்கள். திரிஞ்சிட்டு எனிமிக்கு கிட்ட போயிட்டு கன் எடுக்காதீங்க, கொஞ்சம் தூரத்துலேருந்து எடுங்க. இது மாதிரி எஸ்கேஎஸ்னால் இப்படி கன் எடுத்து இப்படி ஒரு டக்குன்னு பேனுக்கு மாற்றிடுங்க. இப்படி அங்கே இருக்கா. நானே இப்போ தான் கற்றுக்க ஆரம்பிக்கிறேன். கற்றுக்கிறத ஒரு இதாக போடுறேன் உங்களுக்கு. அவள் தான் காய்ஸ் பாருங்கள், பேன் எடுத்துக்கோங்க. அவள் தான் காய்ஸ். வேறு எதுக்காச்சும் மாற்றிடுங்க. அது உழுதோ இல்லையோ வேறு ஏதாச்சும் மாற்றிடுங்க. பாருங்கள், அங்கே இருக்கா எனிமி. இப்போ பாருங்கள், உழுதோ இல்லையோ வேறு ஏதாச்சும் மாற்றுங்க காய்ஸ். டக்குன்னு மாற்றிடுங்க. இப்போ பாருங்கள், இந்த மேட்சை பாருங்கள். இப்போ ஹெட்ஷாட் உழுதோ இல்லையோ டக்குன்னு கைக்கு மாற்றிடுங்க. இப்போ பேன் வச்சு ஓடிட்டு இருக்கேன். அங்கே ஒருத்தன் எனிமி வரான். இப்படி தூக்கிட்டு டக்குன்னு வேறு ஏதாச்சும் மாற்றிடுங்க. சத்தான சைடு மாற்றிடுங்க. இப்படி போட்டு நீங்கள் பண்ணிங்கன்னா கன்ஃபார்ம் உங்களுக்கு எடுக்கணும். இது பார்த்திங்கன்னா ட்ரை தான், நான் போட்ட ட்ரையு. சரி, அப்படியும் இல்லை அப்படின்னா ரொம்ப நேரம் புல்லட்டை வச்சு சுட்டிகிட்டு இருக்காதீங்க. கன்ஃபார்ம் நீங்கள் செத்து போயிடுவீங்க.